கொரட்டை விடுறதுக்கும் கண்ணில் ப்ரெஷருக்கும் என்ன சம்பந்தம் தெரிஞ்சுக்கோமா? ஹாய், நான் டாக்டர் பிரவீன் குமார், டாக்டர் அனில்குமார் ஐ ஹாஸ்பிட்டலோட கண்புரை லாசிக் லேசர் மற்றும் சர்க்கரை நோய் லேசர் நிபுணர். ஸோ சமீபமாக ஒரு பேஷண்ட் வந்து, சார் நான் ரொம்ப கொரட்டை விடுறேன், கொரட்டை விட்டா கண்ணுக்கு பாதிக்குமான்னு ஒரு பேஷண்ட் கேட்டாங்க. ஆக்சுவலி அந்த பேஷண்ட் ஏன் கேட்டாங்கன்னு தெரியாது, ஆனால் ரெண்டுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்கு. முக்கியமான ஒரு எல்லா கொரட்டைக்கும் கண் ப்ரெஷருக்கும் சம்மந்தம் இல்லை. முக்கியமா ஸ்லீப் அப்னியா சிண்ட்ரோம்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த கண்டிஷன்ல என்ன ஆகும்னா, நம்ம நைட் தூங்கும் போது சுவாச குழாய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி அந்த காத்து உள்ள போற பாதை கொஞ்சம் சுருங்கிடும். அப்படி சுருங்கும் போது வந்து காத்து உள்ள போகும்போது அந்த கொரட்டை வருது. இந்த கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு என்ன ஆகும்னா, அந்த நைட் டைம்ல மூளைக்கு காத்து கம்மியா உள்ள போறதுனால ரத்தத்துல வந்து ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சு, ஆக்சிஜன் லெவல் குறையறதுனால ஏற்படுற ஒரு சைக்கிள்னால வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கண் நரம்புல ரத்த ஓட்டம் குறைஞ்சு கண்ணில் பிரஷர் கூடுறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் இதுவுமே பாத்தீங்கன்னா எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் வரப்போறது இல்லை. பட் இந்த ஸ்லீப் அப்னியா சிண்ட்ரோம் இருக்கிற நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஹை பிரஷர் வர்றதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகம். ஸோ இதை தவிர மற்ற உடம்புல ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே வர்றதுக்கான சான்சஸும் அதிகம். ஸோ உங்க ஃபேமிலி யாராவது ரொம்ப கொரட்டை விடுறாங்க அப்படின்னா ஒரு ஜென்ரல் செக்கப்பும் ஒரு ஐ செக்கப்பும் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம்.